வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ 3 ஸ்டார் மொபைல் சிர்ஃபான். நம்ம இருக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா ரெட்மி நோட் 10 ப்ரோ. கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா நாட் ஒர்க்கிங் ப்ளஸ் ஆடியோ வேலை செய்யலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிம் கார்டு போட்டால் சிம் கார்டு டிடெக்ட் பண்ணலை. ஸோ ஆக்சுவலி இது கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா சிபியூ இஷ்யூ, சிபியூ ட்ரை ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி இஷ்யூ நம்மளுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிபியூ ரிமூவ் பண்ணி ரெடி பண்ணாலே ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா சிபியூ நம்ம போர்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம். பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிபியூ ரிமூவ் பண்ணிட்டோம். அதை சுற்றி இருக்கிற பிளாக் பேஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் பேஸ்ட் எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சிபி ரீபாலிங் பண்ணிட்டோம். சிபி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ரீபாலிங் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இப்போ போர்டில் உட்கார வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம சரியான டெம்பரேச்சரை வச்சு நம்ம போர்டில் வந்து சிபி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். சிபி ஃபிக்ஸ் பண்ணி மொபைல் ஆன் பண்ணால் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு மொபைல் ஆன் ஆகிடுச்சு. ஸோ நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா நாட் ஒர்க்கிங்.